जय राधा माधव कुंज बिहारी। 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 जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। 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 यशोदनन्दन व्रजन रञ्जन यशोदनन्दन जन रञ्जन यशोदनन्दन व्रजन रञ्जन यशोदनन्दन ब्रजजन रञ्जन यमुनतीरावनचारी। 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 जय राधा माधव कुंज बिहारी। जय राधा माधव माधव कुंज कुंज बिहारी। बिहारी। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे हरे। हरे। हरे कृष्णा। कृष्ण ओम नमो भगवते वासुदेवाय।
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஓம் நமோ நமோ பகவதே வாசுதேவாய. நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் செய்வ நரோத்தமம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயாமுதீரயேத். ததோர்ஜயமுதீரயேத் நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு भद्रेषु யம் பாகவத சேவையாம் நித்யம் नित्यं பாகவத சேவையா. भागवतसेवयाम् பகவத்ய உத்தம ஸ்லோகே भगवत्योत्तमश्लोके பக்திர்பவதி நைஸ்திகி. பக்திர்பவதி भवति நைஷ்டிகி. नैष्टिकी பிரேம மாதாஜி, ரொம்ப பெரிய ஸ்லோகம் வாசிப்பேளா? வசிப்பேன். நிமிஷம் இருங்க, ஏன்னா அதுல ஸ்லோகம் வந்து कृष्ण உங்ககிட்ட புக் இருந்தா நீங்க புக் வச்சு வாசிக்கோ. முன்னாடி பேஜ் 2 பேஜ் ஸ்கேனிங்ல மிஸ் பண்ணிட்டாங்க அவங்க. இந்த அஞ்சாவது ஸ்லோகம் படிக்கணும் மத்தாச்சி. 5வது ஸ்லோகம் நான் வாசிக்கிறேன். சுஷுக உவாச்ச பாடம் உத்தம் பகவத உத்தம ஸ்லோகஸ்ய ஸ்ரீமத் சரணாரவிந்த மகாந்தரச ஆவேஷித சேதசோ பகவத பரமஹம்ச தைத கதாம் கிஞ்சித் அந்திராய விஹதாம் ஸ்வாம் சிவதமாம் பதவீம் நா பிராயேன ஹின்வந்தி. எஸ் வாசிங்க. ஸ்ரீ சுக உவாச்ச பாடம் உக்தம் பகவத உத்தம ஸ்லோகஸ்ய ஸ்ரீமத் சரணாரவிந்த மகாந்தரச ஆவேஷித சேதசோ பகவத பரமஹம்ச தைத்தகதாம் கிஞ்சித் ஆந்தராய விகாதம் ஸ்வாம் சிவதாம் பதவீம் ந பிராயணேன் சுண்வந்தி. ஸ்ரீ சுக உவாச்ச ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். பாடம் சரியானது, உக்தம் நீ கூறியது, பகவத் முழுமுதற் கடவுளின் உத்தம ஸ்லோகஸ்ய தெய்வீக பணியினால் துதிக்கப்படுபவர் ஹிமத் சரண அரவிந்த நறுமண மிக்க அழகிய தாமரை மலர்களைப் போன்ற திருவடிகளின் மகரந்த தேன் ரசே ரசத்தில் ஆவேஷ தோய்த்த சேதச அவர்களது இதயங்கள் பாகவத பக்தர்களுக்கு பரமஹம்ச விடுதலை பெற்றவர்கள் தைத இனிமையளிக்கும் கதாம் புகழ் கிஞ்சி சில நேரங்களில் அந்தராய தடைகளினால் விகிதாம் நிறுத்தப்படலாம். ஸ்வாம் சொந்த சிவதாமம் மிகவும் மேன்மையான பதவீம் நிலை ந இல்லை பிரயாணே பெரும்பாலும் எப்போதும் ஹின்வந்தி துரத்தல். மொழிபெயர்ப்பு பொருளே ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். ஸ்ரீல சுத கோஸ்வாமி கூறினார், நீ கூறியது உண்மைதான். பிரம்மதேவர் போன்ற உயர்ந்தவர்களினால் இயற்றப்பட்ட தெய்வீக பணிகளில் போற்றப்படும் முழுமுதற் கடவுளின் பெருமைகள் சிறந்த பக்தர்களுக்கும் விடுதலை பெற்றவர்களுக்கும் மிகவும் இனிமையளிக்கின்றன. பகவானின் திருமடை தாமடைகளில் தேனாமிர்தத்தில் பற்றும் அவனது பெருமைகளில் எப்போதும் தோய்ந்திருக்கும் மனமுடைய ஒருவன் சில தடைகளினால் தடுக்கப்படலாம். ஆயினும் அவன் தான் எய்தியிருக்கும் உயர்நிலையினை ஒரு காலும் விட்டு கொடுக்க மாட்டான். பொருளுரை:
ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி மன்னரின் 2 கூற்றுக்களாகவும் ஏற்றுக்கொண்டார். கிருஷ்ண உணர்வில் முன்னேறிய ஒருவன் லோகாயுத வாழ்வை மீண்டும் ஏற்றுக்கொள்ள முடியாது. லோகாயுத வாழ்வில் இருப்பவன் தன் வாழ்வின் எந்த நிலையிலும் கிருஷ்ண உணர்வினை பெற முடியாது என்பது. இவ்விரு கூற்றுக்களையும் ஏற்றுக்கொண்ட போதிலும் சிவ சுகதேவ கோஸ்வாமி முழுமுதற் கடவுளின் பெருமைகளில் தனது மனதினை ஒருமுறை ஈடுபடுத்தியவன் சில நேரங்களில் சில தடைகளுக்கு ஆளாகலாம். ஆயினும் அவன் தன் மேன்மையான பக்தி தொண்டு நிலையினை ஒரு காலம் விட்டு கொடுக்க மாட்டான் என்று கூறியதன் மூலம் அக்கூற்றுக்களை சிறப்புக்குரியதாக்கினார். ஸ்ரீ விஸ்வநாத தாக்கூரின் கருத்தின்படி பக்தி தொண்டிற்கு 2 வகையான தடைகள் இருக்கின்றன. ஒன்று, ஒரு வைணவரின் திருவடி தாமரைகளுக்கு கீழ் தவறிழைப்பது. இது வைஷ்ணவ அபதாரம் என்று அழைக்கப்படுகிறது. 2, ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வைஷ்ண அபராதம் என்று செய்யப்படாது என்று தன் பக்தர்களை எச்சரிக்கிறார். இத்தவறினை அவர் மத யானை குற்றம் என்றும் கூறுவார். ஒரு மதம் பிடித்த யானை நந்தவனத்திற்குள் நுழைந்தால் மரம் செடி கொடிகளை அழித்து தரைமட்டமாக்கிவிடும். அதுபோல வைஷ்ணவ அபராதத்தின் சக்தியானது மிகவும் வலிமை வாய்ந்ததாகும். ஒரு வளர்ச்சியடைந்த பக்தன் கூட இதனை செய்தால் அவன் தன்னிடம் உள்ள ஆன்மீக சொத்துக்களை பெரும்பாலும் இழந்துவிட நேரிடும். கிருஷ்ண உணர்வு என்பது நித்தியமானது. இதனை உடனடியாக அழிக்க முடியாது என்ற போதிலும் அவனது முன்னேற்றமானது இடைப்பட்ட காலத்தில் தடைப்பட்டுவிடும். இவ்வாறு வைஷ்ணவ அபராதமானது பக்தி தொண்டிற்கு இருக்கும் ஒரு வகை தடையாகும். சில நேரங்களில் முழுமுதற் கடவுளோ அல்லது அவரது பக்தர்களோ ஒருவனது பக்தி தொண்டினை தடை செய்ய வேண்டுமென்று விரும்புகின்றனர். இதற்கு சான்றாக இரண்யகசிபினையும் இரண்யாட்சிகனையும் கூறலாம். அவர்கள் இருவரும் ஜெய விஜயன் என்ற பெயர்களில் வைகுண்ட லோகத்தில் வாயில் காப்போர்களாக இருந்தனர். ஆனால் பகவானின் விருப்பத்தின் பேரில் அவர்கள் 3 பிரிவுகளில் பகவானின் பகைவர்கள் ஆயினர். இவ்வாறு அவர்கள் விருப்பமும் மற்றொரு தடையாக இருக்கிறது. ஆயினும் இந்த 2 நிலைகளிலும் கிருஷ்ண உணர்வில் ஒருமுறை வளர்ச்சியடைந்த தூய பக்தன் தொலைந்து விட மாட்டான். தனது முன்னோர்களின் சுயம்புவ மனு மற்றும் பிரம்மதேவர் ஆகிய கட்டளைகளை பின்பற்றி பிரியவர்தன் இல்லற வாழ்க்கையினை மேற்கொண்டார். அதற்காக பக்தி தொண்டில் அவர் தனது நிலையினை இழந்துவிட்டார் என்று இதற்கு பொருளல்ல. கிருஷ்ண உணர்வு என்பது எக்காலத்திலும் நிறைவுடையது. ஆயினால் எச்சூழ்நிலைகளிலும் அதனை இழக்க முடியாது. கிருஷ்ண உணர்விலும் முன்னேறுவதற்கு பௌதீக உலக தடைகள் இருப்பதால் அஞ்ச வேண்டுவது இல்லை. பகவத்கீதையில் 9.31 முழுமுதற் கடவுள் அறிவிக்கிறார். கௌந்தேய பிரதிராஜன் நமே பக்தி பிரணஷ்யதி. பகவானின் தாமரை திருவடிகளை சரணடைந்தவன் ஒரு நாளும் சாகமாட்டான் என்று. இஸ்லோகத்தில் உள்ள சிவதாம் என்னும் வார்த்தை மிகவும் முக்கியம் வாய்ந்ததாகும். சிவதாமம் என்றால் புண்ணியம் மிக்கது என்று பொருள். பக்தி பாதையானது புண்ணியம் மிக்கது ஆகையினால் ஒரு பக்தன் எந்த சூழ்நிலையிலும் அழிந்து விட மாட்டான். இதுவும் கூட பகவத்கீதையில் பகவானால் கூறப்படுகிறது. பார்த்த நைவோக நாமுத்திர விநாசஸ் தஸ்ய வித்யதே. அன்பார்ந்த அர்ஜுனனை, ஒரு பக்தர்கள் இவ்விஷயத்தில் மட்டுமல்ல மறுபிறவியிலும் கூட அழிந்து விடுவான் என்று கேள்விக்கே இடமில்லை. பகவத்கீதை 6.40 பகவத்கீதையில் 6.43 இது எவ்வாறு என்பது மிகவும் தெளிவாக விளக்குகிறார். தந்திரத்தம் புத்தி சம்யோகம் வகத்தே பௌரவ தேகிதம் எததே ச யோ ததே பூயக சித்னௌ குரு நந்தன. பகவானின் கட்டளையினால் ஒரு நிறையுடைய பக்தன் சில நேரங்களில் ஒரு சாதாரண மனிதனைப் போல் இப்பௌதிக உலகத்தில் வருகிறான். இச்சிறந்த பக்தன் அவன் பூர்வ ஜென்ம ஈடுபாட்டினால் எவ்வித காரணமும் இன்றி இயல்பாகவே பக்தி தொண்டின் மீது பற்றுடையவனாகிறான்.
சுற்றியிருக்கும் சூழ்நிலைகளின் காரணத்தினால் ஏராளமான தடைகள் இருந்த போதிலும் அவன் தானாகவே பக்தி தொண்டில் விடாமுயற்சி உடையவனாகி அதில் மீண்டும் நிலை பெறும் வரும் வரை படிப்படியாக முன்னேறுகிறான். பில்வமங்கல தாக்கூரார் அவரது முந்தைய பிறவியில் அவர் மிகவும் இழிந்த ஒரு பரத்தையின் மீது பற்றுடையவரானார். ஆயினும் அவரை மிகவும் கவர்ந்த பரத்தையின் வாய்மொழியினாலேயே அவரது நடத்தை முற்றிலும் மாற்றப்பட்டு மீண்டும் சிறந்த பக்தராக ஆனார். உயர்ந்த வாழ்க்கையில் இது போன்ற ஏராளமான நிகழ்ச்சிகள் நடந்துள்ளன. பகவானின் தாமரை திருவடிகளை சரண் புகுந்தவன் ஒரு நாளும் அழிய மாட்டான் என்பதை இந்நிகழ்ச்சிகள் செய்கின்றன. கௌதேப பிரதிஜானி நாமே பக்த பிரணட்சியதி. ஆயினும் இதில் உண்மை என்னவென்றால், ஒருவன் தனது அனைத்து பாவங்களில் இருந்தும் விடுதலை பெறும் பொழுது அவன் பக்தனாகிறான். கிருஷ்ணர் பகவத்கீதையில் 7.20 கூறுகிறார், ஏஷாம் தந்த கதம் பாப்பம் ஜனானாம் புண்ணிய கர்மானாம் தேத்வந்த மோக நிர்முக்த பஜந்தே மாம் திருடவிரதாக. முன்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்கள் செய்தோரின் பாவங்கள் முற்றிலும் நீக்கப்படுகின்றன. அவர்கள் இருமை மயக்கம் நீக்கியவர்களாக எனது தொண்டில் உறுதியுடன் ஈடுபடுகின்றனர். இதற்கு நேர்மாறாக பிரகலாதா மகாராஜர் கூறுகிறார், மதிர்னா சஸ்வேன பரத சேவதையே மிதோபத்தேய கிருகாவர்தானாம். குடும்பம், மனைவி, மக்கள் போன்ற இல்வாழ்க்கையில் மிகுந்த பற்றுடையோன் கிருஷ்ண உணர்வில் முன்னேற முடியாது. வெளிப்படையாக தோன்றும் இம்முரண்பாடுகள் பகவானின் கருணையால் தீர்க்கப்படுகின்றன. ஆகையினால் விடுதலை பாதையில் பயணம் செய்யும் ஒரு பக்தனின் நிலையானது தொலைந்து விடுவதில்லை. இதுவே ஸ்லோகத்தின் சிவதாமம் பதவி என்று வருகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. புஷ்ப மாதாஜி வாசிக்கிறீங்களா அடுத்த ஸ்லோகம்? இங்கே ஸ்கிரீனை பார்த்து. ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி வாசிங்க. ராஜன் ராஜபுத்திர பிரியாவிரத பரம பாகவது நாரதஸ்ய சரணோபசே வியாஞ்சா சவாகத பரமார்த்த சதத்வோ பிரம்மவது சத்ரேன தீக்ஷம் யமோ அவனிதல பரிபாலனோ யாமநாத பிரவர குண கணைகந்த பாஜதையாஸ்வ இதப்ரோமாந்திரிதோ பகவதி வாசுதேவ ஏவாவ்யதான சமாதியோகேன சமாவோஷித சகலகார கிரியா கலாபோ நைவாப்னயாந்த யத்யாபி தத் அபத்ரயாம் நாத்வயம் தத் அதிகரண ஆத்மனோ அன்யஸ்மாத் அசதோ பரபாவம் அன்வீக்ஷமானஹ. வாசிங்க பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்லோகம் 6. யர்ஹா விவாக ராஜன் ச ராஜபுத்திர பிரியவிருத பரம பாகவதோ நாரதஸ்ய சரணோபசே வியாஜாசவ பரமார்த்ததத்தோ பிரம்மதோ சத்ரேன தீஷிஷ்யமயோ வணி அவினதல பரிபாலனோ யாம்நாத பிரவர குண கனகாந்த பாஜதைஸ்ய ஸ்வ பித்ரோம அந்திரிதோ பகவதி வாசுதேவ ஏவாவ்யதான சமாதியோகேன சமாவோஷிதோ சகலகாரக கிரியா கலாவோ நைவாப்னத்யத்யாபி தத் அப்ரத்யாம் அநாத்வயம் தத் அதிகரண ஆத்மனோ அன்யஸ்மாத் அசதோ பரபாவம் அன்வீக்ஷமானக.
யர்ஹி ஏனெனில் வரவக உண்மையில் ராஜன் ஓ மன்னனே சா அவர் ராஜபுத்திரன் பிரியவர்தன் பரமம் பாகவத பக்தர் நாரதனின் சரண தாமரை திருவடிகள் உபசேவையா தொண்டினால் அஞ்ஞசா விரைவில் அவகத உணர்ந்தவரானார் பரம அந்த உன்னத விஷயங்கள் தத்துவ அறிந்து அனைத்து உண்மைகளுடன் பிரம்ம சத்திரேன பரம்பொருளை பற்றிய தொடர்ந்த விவாதத்தினால் சிஷ்ய மாணவ தன்னை முற்றிலும் அர்ப்பணிக்கும் ஆவல் அவனிதள வேதங்களில் கூறியுள்ளபடி பிரவர உயர்ந்த குணங்களின் கன மொத்த எண்ணிக்கையில் ஏகாந்த மாற்றம் ஏதுமின்றி பாஜாதையா அவர் பெற்றிருந்த காரணத்தினால் சுவ பித்ரா அவரது தந்தையின் உபமந்திரித்த கேட்டுக்கொள்ளப்பட்டு பகவதி முழுமுதற் கடவுளிடத்தில் வாசுதேவ எங்கும் பறந்துள்ள பகவான் தேவ உறுதியாக அவ்வியவதானா ஓய்வின்றி சமாதி யோகேன யோக பயிற்சியின் முழு ஈடுபாட்டினால் சமோவேஷித்த முற்றிலும் அர்ப்பணித்து சகல எல்லாவற்றையும் காரக புலன்கள் கிரியா கவாப அவரது மொத்த செயல்களும் இல்லை ஏவ இவ்வாறு அபியனந்த வரவேற்கப்பட்டு எத்யபி இருந்த போதிலும் தத் அந்த அப்ரத்யாம் அனாத்வேயம் எக்காரணத்தினாலும் புறக்கணிக்கப்படுவதில்லை தத் அதிகாரனே அப்பதவியில் அமர்ந்து ஆத்மன அவர் அந்யஸ்மாத் பிற செயல்களினால் அசத பௌதீகம் அபி உறுதியாக பராபவம் அழிதல் அன்வீக்ஷமான முன்பாகவே காணுதல். ஹரே ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. மொழிபெயர்ப்பு. சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், அன்புக்குரிய மன்னனே, இளவரசர் பிரியதேவன் மிகச்சிறந்த பக்தர். அவர் தனது ஆன்மீக குருவான நாரதரின் தாமரை திருவடிகளை சரணடைந்தமையால் ஆன்மீக ஞானத்தில் உயர் நிறைவினை எய்தினார். முன்னேறிய ஞானத்துடன் அவர் எப்போதும் ஆன்மீகத்தை பற்றிய விவாதங்களில் ஈடுபட்டு வேறு எதிலும் தனது கவனத்தை திருப்பவில்லை. இளவரசரின் தந்தை பின்னர் அவரை இவ்வுலகினை ஆளும் பொறுப்பினை ஏற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதுவே வேதங்களில் உபதேசிக்கப்பட்டிருக்கும் கடமை என்று அவர் பிரியவர்தனை சமாதானம் செய்ய முயன்றார். ஆனால் இளவரசர் பிரியவர்தனோ முழுமுதற் கடவுளை விடாது சிந்திக்கும் பக்தி யோகத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு தனது புலன்கள் அனைத்தையும் இறைவனது பக்தி தொண்டில் ஈடுபடுத்தினார். ஆகையினால் இளவரசர் தனது தந்தையின் வேண்டுகோளை வரவேற்காத போதும் உலகை ஆளும் பொறுப்பை ஏற்றுக்கொள்வதனால் தான் பக்தி தொண்டிலிருந்து மாற வேண்டியதாகி விடுமோ என்றும் கேள்வினை மனச்சான்றுக்கு உட்பட்டு எழுப்பினார். பொருளுரை. ஸ்ரீல நரோத்தமதாச தாகூர் பாடுகிறார், சாடியா வைஷ்ணவ சேவா நிஸ்தார பாயேச கேபா. ஒரு தூய வைணவரின் தாமரை திருவடிகளுக்கு அல்லது ஆன்மீக குருவின் தாமரை திருவடிகளுக்கு சேவை செய்யாமல் உலக பிடிப்பிலிருந்து எவராலும் இறுதி விடுதலை பெற முடியாது. இளவரசர் பிரியவர்தன் நாரத முனிவரின் திருவடி தாமரைகளுக்கு தொடர்ந்து சேவை செய்து உன்னத விஷயங்களில் உண்மையான சத் தத்துவம் நன்றாக புரிந்து கொண்டார். சத் தத்துவ என்னும் வார்த்தைக்கும் பிரியவர்தன் ஆத்மா மற்றும் முழுமுதற் கடவுள் பற்றிய அனைத்து உண்மைகளையும் அறிந்து கொண்டதோடு ஆத்மாவுக்கும் முழுமுதற் கடவுளுக்கும் இடையில் உள்ள உறவினையும் நன்கு புரிந்து கொண்டார் என்று பொருளாகும். அவர் மேலும் இப்பௌதீக உலகத்தை பற்றியும் அதனுள் இருக்கும் ஆத்மா மற்றும் பரம புருஷ பகவானின் உறவினை பற்றியும் கூட நன்கு அறிந்தறிந்து கொண்டார். இவ்வாறு இளவரசர் பகவானின் பக்தி தொண்டில் தான் மட்டுமே ஈடுபட வேண்டுமென்று தீர்மானித்தார். பிரியவர்தன் தந்தையான சுயம்பு மனு அவரை உலகினை ஆளும் பொறுப்பினை ஏற்குமாறு கூறிய பொழுது பிரியவர்தன் அதனை மனதார ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுதான் ஒரு சிறந்த விடுதலை பெற்ற பக்தனின் அடையாளமாகும். உலகச் செயல்களில் ஈடுபட்டிருந்த போதிலும் கூட
அவர் அவற்றில் இன்பமடையவில்லை. மாறாக அவர் எப்போதும் பகவானின் தொண்டில் மட்டுமே ஆழ்ந்த கவனம் செலுத்தினார். இவ்வாறு அவர் பகவானுக்கு தொண்டு செய்து கொண்டே உலக செயல்களிலும் அவற்றின் பாதிப்பின்றி ஈடுபட்டார். சான்றாக அவர் தனது குழந்தைகளின் மீது கவர்ச்சி கொள்ளவில்லை என்ற போதிலும் அவர்களுக்கு கல்வி அளித்து சிறந்த பக்தர்களாக்குவதற்காக அவர்களை பராமரித்தார். அதுபோல் அவர் தன் மனைவியுடன் அன்புமிக்க வார்த்தைகளினால் உரையாடிய பொழுதும் அவள் மீது பற்று வைக்கவில்லை. பக்தி தொண்டின் மூலம் ஒரு பக்தன் பரமபுருஷ பகவானின் நற்குணங்கள் அனைத்தையும் பெறுகிறான். பகவான் கிருஷ்ணருக்கும் 16,000 அழகிய மனைவியர் இருந்தனர். அவர்கள் ஒவ்வொருவரும் அவரை தங்கள் உயிருக்குயிரான கணவராக கருதியும் பாசம் காட்டியும் பழகிய போதிலும் அவர் எவரிடத்தும் கவர்ச்சியோ அல்லது பற்றோ வைக்கவில்லை. அதுபோல் ஒரு பக்தன் இல்லறத்தில் புகுந்து தன் மனைவி மக்களுடன் அன்பு செலுத்திய போதிலும் அவன் தனது இல்லற செயல்களில் பற்று வைக்க மாட்டான். இச்சுலோகத்தில் இளவரசர் பிரியவர்தன் தனது ஆன்மீக குருவின் திருவடி தாமரைகளுக்கு தொண்டு செய்ததினால் விரைவில் கிருஷ்ண உணர்வில் நிலை பெறுகிறார், நிறைவெய்தினார் என்று கூறுகிறது. இது ஒன்றே ஆன்மீக வாழ்வில் முன்னேறுவதற்கான சிறந்த வழியாகும். வேதங்களில் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. எஸ்ய தேவே பரா பக்தேர் யதா தேவேன் ததா குரௌ தஸ்ய தே கதிதாகி அர்த்தாஹா பிரகாகம் தே மகாத்மனக. பரமபுருஷ பகவானிடத்தும் ஆன்மீக குருவினிடத்தும் மாறா நம்பிக்கையுடையவராக ஒருவன் இருந்தால் அனைத்து தேவர்களின் ஞான ரசமும் வேதங்களின் ஞான ரசமும் தானே அவனுக்கு அருளப்படும். ஸ்வேதேஸ்வதா உபனிஷத் 6.23. ஒரு பக்தன் எப்போதும் தொடர்ந்து பகவானை பற்றியே சிந்திக்கிறான். ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஓதும் பொழுது அதில் உள்ள கிருஷ்ண மற்றும் ஹரே என்னும் வார்த்தைகள் அவனுக்கு பகவானின் அனைத்து செயல்களையும் உடனே நினைவுறுத்துகின்றன. அவனது ஒட்டுமொத்த வாழ்க்கையே பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பதனால் ஒரு பக்தன் எந்த நேரத்திலும் இறைவனை மறப்பதில்லை. ஒரு சாதாரண மனிதன் எப்போதும் தன் மனதினை உலக செயல்களில் ஈடுபடுத்தியிருப்பதை போல் ஒரு பக்தன் தனது மனதினை எப்போதும் ஆன்மீக செயல்களில் ஈடுபடுத்துகிறான். இதுவே பிரம்ம சத்திரம் அல்லது பரமபுருஷ பகவானை எப்போதும் தியானத்தில் என்று அழைக்கப்படுகிறது. ஸ்ரீ நாரதரால் இளவரசர் பிரியவர்தன் இப்பயிற்சியில் நன்கு நிறைவு பெறுமாறு ஊக்கமளிக்கப்பட்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மஹ்யம் ததாதி ஸ்வாபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातम् अहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे. ஓகே, நம்ம இப்போ இந்த 5வது பதத்தை பார்க்க போறோம். சுசுக உவாச்ச பாடம் உக்தம் பகவத உத்தம ஸ்லோகஸ்ய ஸ்ரீமத் சரணாரவிந்த மகாந்தரச ஆவேஷித சேதசோ
பகவத பரமஹம்ச தயித கதாம் கிஞ்சித் அந்தராய விகதாம் ஸ்வாம் சிவதாமாம் பதவீம் நா ராயேன ஹின்வந்தி. ஓகே, ஸோ இந்த ஸ்லோகம், அதாவது 2-3 ஸ்லோகங்கள் ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கு. ஓகே, நம்ம ஒன்னொன்னா படிக்க நிதான் பொறுமையா படிச்சுட்டு போகலாம். ஓகே, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி சொல்றார், இந்த கேள்வி கேட்டார். என்ன கேள்வி கேட்டார்? எவ்வாறு பரிஷித் மகாராஜ் கேட்கிறார், எவ்வாறு பிரியாவர்தன் அவர் ஆல்ரெடி விடுதலை அடைந்த நிலையில இருக்கக்கூடியவர். அப்படி இருக்கக்கூடியவர் அந்த பௌதிக பந்தங்கள் எனக்குடைய பொறுப்பை எவ்வாறு ஏற்றுக்கொண்டார்? ஏனென்றால் இரண்டும் ஒன்றோடு ஒன்று செல்லக்கூடியதல்ல, எதிர்மறையாக செல்லக்கூடியது. பக்திக்கு ஆப்போசிட் தான் பௌதீகம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல அவரால் எவ்வாறு செய்ய முடிஞ்சது அப்படிங்கிற கேள்வியை சுகதேவ கோஸ்வாமி கிட்ட வைக்கிறாங்க. ஸோ அதை தான் இந்த இடத்துல இப்ப சுகதேவ கோஸ்வாமி அவர்கள் விளக்க ஆரம்பிக்கிறார். ஓகே, அவர் சொல்றார், நீ கூறியது உண்மைதான், 100% இல்லையா? இது ஆத்தென்டிசிட்டி. ஸோ கண்டிப்பா நம்மளால பௌதிகத்தையும் ஆன்மீகத்தையுமே ஒன்று போல எடுத்து செல்லவே முடியாது. ஒன்று பௌதிகத்திலிருந்து நாம் தொடர்ந்து இருந்தாதான் ஆன்மீகத்துல முன்னாடி போக முடியும். இல்ல பௌதிகத்துல நாம் ஆழ்ந்திருந்தோம்னாக்கா ஆன்மீகத்தின் தரப்புல நம்மளால முன்னேற முடியாது. ஸோ ரெண்டுமே இன்டைரக்ட்லி ப்ரொபோஷனல் இல்லையா? ஆப்போசிட்டா வேலை செய்யக்கூடிய. ஸோ பிரம்மதேவன் போன்ற உயர்ந்தவரினால் இயற்றப்பட்ட தெய்வீக பண்களில் போற்றப்படும் முதற் கடவுளின் பெருமைகள் சிறந்த பக்தர்களுக்கும் விடுதலை பெற்றவர்களுக்கும் மிகுந்த இனிமை அளிக்கிறது. உண்மைதான் இல்லையா? அதாவது சிறந்த பக்தர்களுக்கு அந்த பகவானுடைய புகழாரங்களை கேட்க கேட்க இல்லையா அவர்கள் பேரானந்தம் அடைகிறார்கள் இல்லையா? அவரை பற்றியான புகழாரங்கள் தெய்வீக பண்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதாவது பாடல்கள் இல்லையா? பண் என்றால் அதாவது ஏற்றக்கூடியது இல்லையா? அந்த பாடல் வரிகளை ஏற்றது இல்லையா? அந்த தொடர்கள், இஃப் ஐ எம் ரைட் இல்லையா? தமிழ்ல அதெல்லாம் சொல்லுவாங்க. பண் என்றால் அந்த கோர்வையா எழுதக்கூடிய எழுத்துக்கள் இல்லைங்களா? பத்மா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஓகே, பண் என்றால் ஐ திங்க் ஏற்றக்கூடியது ஒன்று இல்லையா? ஸோ பகவானுடைய புகழாரங்களை நாம பாடல்களாக ஏற்றுவது. ஸோ அந்த இது ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னாக்கா இனிமையானதாக இருக்கும். ஓகே, பகவான் மீது பக்தி அற்றவர்களுக்கு அந்த பண்கள் அவ்வளவு ஈர்ப்புடைய, அதாவது ஈர்க்காது. இப்போ இதை நம்ம ஆரம்ப கட்ட பக்தர்களாக இருக்கும்பொழுது உணர்ந்திருக்கலாம். நம்ம அப்பதான் 18 days சேர்ந்திருக்கோம்னா பகவானுடைய புகழ் ஆரங்களை நம்ம கேட்கும் பொழுது பாடல்களாக, ஏன்னா நம்ம எல்லாமே கேட்கறது வங்காள மொழியில கேட்கிறோம் பாடல்கள் இல்லையா? ஸோ அந்த ஹிந்தியில கேட்கிறோம். அதெல்லாம் அப்ப நமக்கு அது ஈடுபாடே அவ்வளவு இருந்தது கிடையாது. ஏன்னா நம்ம கிட்ட அந்த பேசிக் பக்தி பாவம் என்பது அந்த உள்ள இன்னர் கான்சியஸ் கிடையாது. வெளிப்புறத்துல இருந்து மட்டும்தான் நம்ம பக்தி பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இது நிறைய பேருடைய எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா இருக்கும். இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸும் கூட. ஏன்னா ஆழ்ந்திருந்து பக்தி பண்றது என்பது நமக்கு தெரியாது. எப்படி பக்தி பண்ணணும்னு தெரியாது. நம்ம எல்லாமே வெளிப்புறமான பக்தியை மட்டும் தான் நம்ம செலுத்திட்டு இருந்தோம். அதுதான் பாதை என்று எண்ணிக்கொண்டு செய்திருந்தோம். ஆனால் உளமார்ந்த பக்தி என்பது உணர்ந்தறிந்தவங்களுக்கு தான் வரும். ஸோ அவ்வாறு இருக்கும் பொழுது இவங்களுக்கு எத்தருணத்திலுமே இறைவனுடைய புகழாரங்கள் இனிமையான ஓசையாக இருக்கக்கூடிய ஒன்று. பகவானின் திருவடி தாமரைகளில் தேனாமிர்தத்தில் பற்றும் அவனது பெருமைகளில் எப்பொழுதுமே தோய்ந்திருக்கும் மனமுடைய ஒருவன் சில தடைகளினால் தடுக்கப்படலாம், நடுவுல ஒரு இன்டரப்ஷன் வரலாம். ஆனா மீண்டும் பகவானுடைய கிருபையால் அவர்கள் பெறுவார்கள். ஆயினும் அவன் தான் எய்தியிருக்கும் உயர்நிலை ஒரு காலமே விட்டு கொடுக்க மாட்டான். 100%. ஒருத்தர் ஒரு பக்தி லெவல்ல முன்னேற்றம் நிலையில வந்த பிறகு மீண்டும் கீழே இருக்கக்கூடிய நிலையில போய் அவங்க செயல்படணும்னா கண்டிப்பா மனசு வராது இல்லையா? அவங்க யாராலுமே மனசு வராது. பக்தி பாதையில நம்ம 2021 இருந்த அந்த பாவம் நம்ம இப்ப மறுபடியும் கீழே போகணும்னா கண்டிப்பா போக மாட்டோம் இல்லையா? ஸோ அந்த உணர்வு என்பது மேன்மையுறக்கான பாதையை மட்டும்தான் தேடுமே ஒழிய கீழான நிலைக்கு போகிறதுக்கு எந்த அதாவது அந்த கான்சியஸ்னஸ் அவங்கள விடாது. ஓகே, ஒன்ஸ் யூ ஃபிக்ஸ்டு ஒரு லெவலுக்கு வந்துட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 50% 60% அச்சீவ் பண்ண பிறகு மறுபடியும் 10% லெவல்ல போய் நம்ம வேலை செய்யணும்னு யாராவது நமக்கு சொன்னா கூட நம்ம
கண்டிப்பா அதை ஏத்துக்கவே மாட்டோம் இல்லையா? அதை எப்படியாவது நம்ம வந்து ஆஹ் ஏதாவது ஒரு காரணத்தையாவது சொல்லுவோம், இல்லைன்னா முடியாதுன்றது டைரக்டா சொல்லுவோம் இல்லையா? இதெல்லாம் நம்ம கண்டிப்பா இப்ப நம்ம பலன் கருதும் செயல்கள் என்பது சகாம கர்ம யோகத்துல வர்றது இல்லையா? ஒருத்தர் வந்து நிஷ்காமத்துல வந்து நிலை பெற்று விட்டால் அவங்கள சகாமத்துல நீங்க வேலை செய்யுங்கன்னா கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. தே நோ த காஸ். அது நம்மளை பந்தப்படுத்தும், மீண்டும் இந்த இடத்துக்கு வந்து நம்மள வர வைக்கும் அப்படிங்கறது ஒன்று உணர்ந்தறிந்தவர்கள். அதனால அவங்க அந்த உணர்வினால வந்து மீண்டும் அந்த சகாமத்துக்கு போக மாட்டாங்க, கண்டிப்பாக செல்ல மாட்டார்கள். நிமித்த மாத்திரம் செய்வாங்க, அவ்வளவுதான். ஸோ அதனுடைய பலன்கள் வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு பக்குவத்தை அப்ப நிஷ்காமத்துல வந்து நிலை பெறுவார்கள். ஸ்ரீ சுகதேவ் கோஸ்வாமி மன்னரின் 2 கூற்றுக்களை ஏற்றுக்கொண்டார். எது ஒண்ணு? கிருஷ்ண உணர்வில் முன்னேறிய ஒருவன் லோகாயுத வாழ்வை மீண்டும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது 100% ட்ரூ. ஓகே. மேலும் லோகாயுத வாழ்வில் இருப்பவன் தனது வாழ்வின் எந்த நிலையிலுமே கிருஷ்ண உணர்வை பெற முடியாது. ரெண்டுமே கான்ட்ரடிக்ட். இந்த 2 கூற்றுக்களையும் ஏற்றுக்கொண்ட போதிலும் சுகதேவ் கோஸ்வாமி முழுமுதற் கடவுளின் பெருமைகளில் தனது மனதை ஒருமுறை ஈடுபடுத்தியவன் சில நேரங்களில் சில தடைக்கு ஆளாகலாம். அது ஒரு தடைக்கல்லாக கூட வந்து நிற்கலாம். ஆயினும் அவன் தன் மேன்மையான பக்தி தொண்டினை அவன் எப்பொழுதுமே விழந்து விடுவது கிடையாது. அந்த நிலையிலிருந்து அவன் தவறி விழவே மாட்டான். ஒரு முறை ஸ்திரப்படுத்தி கொண்டால் அந்நிலையே அவன் வந்து ஒரு பெஞ்ச் மார்க்கா வச்சிருப்பான் இல்லையா? அதுக்கும் கீழே போகிறதுக்கு அவனுடைய மனம் வந்து இடம் கொடாது. கூறியதன் மூலம் அக்கூற்றுகளை சிறப்புக்குரியதாக்கினான். எஸ், ஆனா இந்த மாதிரி, அதாவது நம்ம இந்த பௌதீகத்துல ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் அந்த பலன்களுக்கு விழையாம, அந்த கர்மங்களுக்கு விழையாம, அதனோடு நாம சம்பந்தத்தை வந்து ஏற்படுத்திக்காம, வெறுமனே இறைவன் நமக்கு இருக்கக்கூடிய கட்டளை என்று ஏற்றுக்கொண்டு ஆற்றினோம் என்றால் அது நமக்கு பந்தப்படுத்துவது கிடையாது. அப்ப எப்பவுமே இறைவனை எண்ணக்கூடிய அந்த பாக்கியத்திலே நாம நிலை பெற்று விடுவோம். இல்லைன்னா கர்ம ஞான பாதைகள்ல நம்ம உழண்டு கொண்டு நம்ம பக்தி யோகத்திலிருந்து மேலும் வந்து கீழே இறங்கி இப்போ நம்ம ஞானம் மற்றும் கர்மத்துல வந்து நிலை பெற்று விடுவோம் இல்லையா? அந்யாபிலாஷ ஞான கர்மாதி அனாவிருத்தம் அனுகூலியேன கிருஷ்ணானுசீலனம் பக்தி உத்தமம் அப்படின்னு நம்ம பக்தி ரசாமிரதத்துல படிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது கர்ம ஞான பாதைகளால் ஏற்படுத்தக்கூடிய அந்த பலன்களுக்கு விழையாம இல்லையா? ஸோ வெறுமனே கேவல பக்தியாக மற்றும் செயல்படக்கூடியதுதான் இது. அதுதான் ஒருத்தரை வந்து எந்த சூழ்நிலையிலுமே அவங்க பௌதீகத்துல அவங்க செயல்பட்டு கொண்டிருந்தாலும் அந்த ஆன்மீக உணர்வு கொண்டு அவர்கள் வந்து செயலாற்றுவார்கள். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூராவின் கருத்தின்படி பக்தி தொண்டருக்கு 2 வகையான தடைகள் இருக்கிறது. இவரும் சொல்றார், பக்தி தொண்டுக்கு 2 விதமான தடைகள். ஒன்னு என்னது? நமக்கு வைஷ்ணவருடைய அபராதம். நம்ம யாருமே வைஷ்ணவர்களுக்கு அபராதங்கள் செய்யக்கூடாது. இவன் தான் அந்த வைஷ்ணவ தப்பு பண்ணியிருந்தா கூட, நாம ரைட்டாவே இருந்தாலும் கூட நாம அந்த வைஷ்ணவ அபராதத்திற்கு செல்லவே கூடாது. ஓகே. ஸோ ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வைஷ்ணவ அபராதம் செய்யக்கூடாது என்று தன் பக்தலுக்கு எச்சரிக்கிறார். அவர் கூட செய்திருக்கார். இத்தவறினை ஒரு மத யானை குற்றம் என்று கூறுவார். என்ன மத யானை? மேட் எலிஃபென்ட். இப்ப மதம் பிடிச்ச யானை வந்து என்ன பண்ணும்? ஒரு பூந்தோட்டத்துக்குள்ள சென்றா என்ன பண்ணும்? எல்லாத்தையுமே துவம்சம் பண்ணிட்டு வந்துடும் இல்லையா? ஸோ மேலும் இன்னொன்று நம்ம சொல்லலாம். இப்பதான் குளிச்சு முடிச்சு வந்த அந்த யானை மீண்டும் வந்து சேரை எடுத்து தன் மீது போட்டுக்கொண்டால் அதனால என்ன லாபம் அந்த யானைக்கு? ஒண்ணுமே இல்லை. மீண்டும் அதே அழுக்கோட தான் அந்த யானை வந்து திரிய வேண்டும் இல்லையா? அது போலதான் நல்லதெல்லாம் செய்து அதை மறந்து நாம வந்து, அதாவது முழுசா ஆன்மீகத்துல இருந்துட்டு ஆன்மீகத்தை விடுத்துட்டு நம்ம வெறுமனே பௌதீகத்துக்கு வந்தோம்னாக்கா தட் இஸ் a மேஜர் ஃபால் டவுன். ஆனா இங்க பிரியாவிரதன் அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருந்தும் அவருடைய குடும்ப பொறுப்புகளை வந்து அவர் வந்து ஏற்றுக்கொள்கிறார் இல்லையா? பிரம்மதேவருடைய கட்டளைப்படி. ஸோ ஏற்றுக்கொண்டு, ஆனால் அதில் அந்த குடும்ப பொறுப்புகள் மீது பற்றில்லாம வெறுமனே இறைவன் நமக்கு இருக்கக்கூடிய அந்த கருணையான இதுன்னு நினைச்சுட்டு அந்த கடமைகளை வந்து அவர் ஆற்றுகின்றார். ஸோ அந்த டிட்டாச்மெண்ட் வித் அகெயின்ஸ்ட் த ஃப்ரூட்ஸ் ஆஃப் த ஆக்ஷன்ஸ் பெர்ஃபார்ம், அது ரொம்ப முக்கியம். ஸோ பலன்கள் மேல் பற்றிலிருந்து நம்முடைய கடமையை ஆற்றணும். அதை தான் வந்து அர்ஜுனருக்கு கூட பகவான் சொல்வார் இல்லையா? பலன்கள் மேல் பற்று வைக்காதே, உன்னுடைய கடமை மட்டும் செய், பலனை எதிர்பார்க்காதே இல்லையா? ஸோ நீதான் அந்த செயலுக்கான காரணம் என்றும் எண்ணாது. அது தேவையற்ற ஒன்று. எல்லாம் இறைவனுடைய கிருபை. அவ்வாறு எல்லாம் நடைபெறுகிறது என்பதை நாம தெரிஞ்சுக்கணும்.
மேலும் மதம் விட்ட யானை நந்தவனத்திற்குள் நுழைந்தால் மரம் செடி கொடிகளை அழித்து தரைமட்டமாக்கிவிடும். அது போல வைஷ்ணவ அபராதத்தின் சக்தியானது மிகவும் வலிமை மிக்கதாகும். வைஷ்ணவ அபராதம் பண்ணோம்னா நம் வாழ்க்கை வந்து பிகம் டூம்ட் ஆக்சுவலி. ஓகே, ஒரு வளர்ச்சி அடைந்த பக்தன் கூட இதனை செய்தால் அவன் தன்னிடம் உள்ள ஆன்மீக சொத்துக்களை பெரும்பாலும் இழந்து விடக்கூடும். ஸ்பிரிச்சுவல் ப்ராப்பர்ட்டிஸ், புண்ணியங்கள் இல்லையா, எல்லாத்தையுமே அவன் வந்து இழக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறான். கிருஷ்ண உணர்வு என்பது நித்தியமானது. கிருஷ்ண உணர்வு என்பது காட் கான்சியஸ் எப்பவுமே ஸ்திரமாக இருக்கக்கூடிய ஒன்று. இதனை உடனடியாக அழிக்க முடியாது என்ற போதிலும் அவனது முன்னேற்றமானது எப்படி இருக்கும், இடைப்பட்ட காலத்தில் தடைப்பட்டு விடும். ஸோ இன்டர்மீடியட்டாவே அது வந்து ஸ்டாப் ஆயிடும். ஃபார் எக்ஸாம்பிள், நாம் ஏதோ ஒரு பக்தி தொண்டு பண்ணிட்டே இருக்கோம். ஓகே, ஆனா ஒரு சடனா ஏதோ ஒன்று வந்த பிறகு அந்த பக்தி தொண்டு ஃபுல்லாவே வந்து நிறுத்திட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருந்தோம். ஓகே, ஸோ அதுதான் வந்து இவ்வாறு வைஷ்ணவ அபராதமானது பக்தி தொண்டிற்கு இருக்கும் ஒரு வகை தடையாகும். தட் இஸ் ஆல்சோ. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்முடைய பக்தி சேவை வந்து டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சுன்னா நம்ம யாருக்கோ என்னவோ தவறு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நாம யோசிக்க ஆரம்பிக்கணும். ஓகே, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. கிருஷ்ண உணர்வு என்பது நித்தியமானது. ஸோ இவ்வாறு வைஷ்ணவ அபராதமானது பக்தி தொண்டுக்கு இருக்கும் ஒரு வகை தடையாகும். சில நேரங்கள் முழுமுதற் கடலோ அல்லது அவர் பக்தர்களோ ஒருவனது பக்தி தொண்டினை தடை செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றனர். இது ஆஸ் பர் த வில் ஆஃப் த லார்ட் ஆல்சோ சம்டைம்ஸ் இட் ஹேப்பன்ஸ். அது டெஸ்டிங் இல்லையா. இதற்கு சான்றாக இரண்ய கஷிபு இரண்யாக்ஷனை கொள்ளலாம். அவங்க 2 பேருமே ஜெயா விஜயன் இல்லையா, பகவானுடைய வாயில் காப்பாளர்கள். ஆனால் அந்த தொண்டு அந்த சமயத்தில் நிறுத்தப்பட்டது இல்லையா. அது இறைவனுடைய கருணை. அதனால அவங்க என்ன, இந்த பூமண்டலத்துல 3 முறை அவர்கள் வந்து பிறப்பு எழுதி, ஓகே, பிறப்பு எழுதி பகவானுக்கு பகைவனாக இருந்தே அவர்கள் வந்து சரி, அதன் பிறகு அவர்கள் வதைக்கப்படுகிறார்கள். இதையும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. வாராகராகர் இரண்யாட்சனையும் அடுத்து வந்து ஹிரண்ய கஷிபை வந்து யார் வதைக்கிறது, ஆக்சுவலி நரசிம்மராக இல்லையா, பகவான் வந்து வதைக்கிறார். ஸோ ஆனால் பகவானின் விருப்பத்தின் பேரில் அவர்கள் 3 பிறவிகளில் பகவானின் பகைவர்கள் ஆயினர். தட் இஸ் ஆஸ் பர் த வில் ஆஃப் த லார்ட். ஓகே, இவ்வாறு பகவானின் விருப்பமும் மற்றொரு தடையாக இருக்கிறது. இதுவுமே ஒரு தொகை. ஒன்று வந்து நாம வைஷ்ணவர்களுக்கு செய்யக்கூடிய அபராதம், இன்னொன்று வந்து பகவானுடைய கருணை, அதாவது அவருடைய விருப்பம். இந்த 2த்துனாலதான் நாம வந்து அதாவது ஒரு பிராமணிக்கு ஒரு வைஷ்ணவ குவாலிட்டிஸோட நம்முடைய செயல்களை ஆற்றிக்கொண்டிருந்தாலும் தடைப்படுவதற்கான காரணங்கள் இதுதான். ஆனா இந்த 2வது வந்து அது பகவானால் ஏற்படுத்தப்பட்டது. அவர்களை மீண்டும் வந்து ஒரு மேன்மையான நிலைக்கு வந்து எடுத்துட்டு வந்து காட்டுறதுக்காக தான் தடை தரப்பல் இருக்கு. ஓகே, நாட் எனிதிங் அகைன்ஸ்ட். அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இறைவனுடைய ஏற்பாடுகள் வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஆனா அவர் ஒருத்தரால மட்டும்தான் அவருடைய செயல்பாடுகளை புரிஞ்சுக்கொள்ள முடியும். ஸோ வி கான்ட் அண்டர்ஸ்டாண்ட். ஸோ இந்த 2 நிலைகளின் கிருஷ்ணனில் ஒரு முறை வளர்ச்சியடைந்த தூய பக்தன் தொலைந்து விட மாட்டான். 2 நிலைகளா இருந்தாலுமே ஸோ அந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்துல இருக்கக்கூடிய அந்த அந்த மனிதன் வந்து அதை வந்து அந்த தொடர்பு இல்லையா, அதெல்லாமே அவனால வந்து ஃபுல்லா இழந்து விட மாட்டான். ஹி வில் ஏபிள் டு கம் பேக் அகைன். அது ஒரு மேஜர் செட்பேக்காக தான் இருக்கும். அதாவது ஒரு காலகட்டத்தில் அது நமக்கு தடையா தெரியும், ஆனால் அது பிற்காலத்துல வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ப்ரொவைடட் அத்தகைய தடைகள் வந்தாலும் நாம பக்தி தொண்டில் நாம ஈடுபடுத்திட்டு போனோம் என்றார். ஸோ அதுதான் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய கட்டளையும் கூட. ஸோ ஆயினும் இந்த 2 நிலைகளில் கிருஷ்ண உணர்வில் ஒரு முறை வளர்ச்சியடைந்த தூய பக்தன் தொலைந்து விட மாட்டான். தனது முன்னோர்களின் இந்த இடத்துல வந்து பிரியாவர்தன சொல், அதாவது என்ன சொல், சுயம்பு மனு மற்றும் பிரம்மதேவர் இல்லையா கட்டளைகளை பின்பற்றி பிரியாவர்தன் இல்லற வாழ்க்கையினை மேற்கொண்டார். அவர் எவ்வாறு வாழ்ந்தார் என்றது இந்த பேராகிராஃப்ல சொல்லப்பட்டுள்ளது. அதற்காக பக்தி தொண்டில் அவர் தனது நிலையை இழந்து விட்டார் என்று இதற்கு பொருள் அல்ல. ஸோ இதே மாதிரி பாவத்தை தான் நாம் எடுத்துட்டு போவோம். இதெல்லாம் நமக்கு எதுக்கு சொல்லப்பட்டிருக்கு, நமக்கானது இதெல்லாமே இந்த அறிவுரைகள் என்பதை நாம கேட்டோம். ஸோ மேலும் கிருஷ்ண உணர்வில் அதாவது இழந்து ஆகையினால் எச்சூழலும் கீழே விழும் இதன் கீழே அதனை இழக்க முடியாது. கிருஷ்ண உணர்வில் முன்னேறுவதற்கு பௌதிக உலக தடைகள் இருப்பதால் அஞ்ச வேண்டியதே கிடையாது. நம்ம எப்பவுமே பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பகவத்கீதையில 9.31
கௌந்தேய பிரதிஜான் மமே பக்திய பிரணஷ்யது. அதாவது என்னுடைய பக்தன் என்றும் அழிவடையதில்லை என்று அறிவிப்பாயாக அர்ஜுனா என்று பகவான் வந்து சொல்வார் இல்லையா. ஸோ அதுதான் தாமரை, அதாவது இரண்டு திருவடிகளை வந்து தஞ்சம் அடைந்தவர்கள் என்றைக்குமே வந்து அழிவது கிடையாது. மேலும் இந்த ஸ்லோகத்துல சிவதாமம் அப்படின்னு சொல்லப்பட்டது. சிவ என்றாலே மங்களம், ஆஸ்பீஷியஸ் என்று சொல்லப்படுவாங்க இல்லையா. ஸோ நல்லது அப்படி எல்லாமே சொல்லுவாங்க. மிகவும் முக்கியம் வாய்ந்த ஒரு வார்த்தையாக சொல்லப்பட்டது. சிவதமாம் என்றால் புண்ணியம் மிக்கது அப்படி என்று பொருள். அதாவது ஒரு பக்தி பாதையானது புண்ணியம் மிக்கது. இட் இஸ் a குட் பேசேஜ். இதுவும் கூட பகவத்கீதையில் வந்து பகவானால் வந்து கூறப்படுகிறது. மேலும் எந்த சூழ்நிலையுமே அவன் அழிந்து விட மாட்டான். அவனுடைய பெயர் புகழ் எல்லாமே வந்து இன்றைய வரைக்குமே நம்ம படிக்கிறோம். எக்ஸாம்பிள் யார் சொல்லுங்க. எச்சூழ்நிலையிலுமே அவன் அழிந்து விட மாட்டான். அதுவும் கூட பகவத்கீதை பகவானால் கூறப்பட்டது. அம்பரீஷ் மகாராஜ் சொல்ல மாட்டாச்சு. அம்பரீஷ் மகாராஜா பிகாஸ் நவவித பக்தி சபதம் பண்ற பில்வ மக்களை தாக்குவாங்க. பில்வமங்கல தாகூர் எந்த மாதிரி மக்கள்? அவன் பிரகலாதனை சொல்ல ஜானம் மாட்டாச்சு. அவனுக்கு அவன் நல்லபடியா அவனை குரு மகாராஜ் கூட சொல்லுங்க. அதாவது ஒரு கடைசி வரைக்குமே கண்ணு கூட இல்லாதப்போ பகவான் ஆ. தான் அவரை வந்து பார்த்துக்கிறான் இல்லையா. ஸோ தட் இஸ் த ஃபெய்த். அதுதான் இன்னர் கான்சியஸ்ன்னு சொல்றது. எந்த சூழ்நிலை இருந்தாலும் அதை ஸ்ட்ராங்கா நம்ம வச்சுக்கணும். ஓகே, அதுல பகவான் நம்மளை காப்பாற்ற மாட்டாரான்னு நினைக்க ஆரம்பிச்சோம்னா அந்த டைலமா வந்து ரைட் நாட் ரைட். அப்போ முழுமையான பக்தி வந்து நம்ம இறைவனத்துல நம்ம வைக்கல அப்படிங்கிற மாதிரி. ஓகே, ஆகையினால் ஒரு பக்தன் எந்த சூழ்நிலையும் அழிந்து விட மாட்டான். He will never be perished இல்லையா. அதாவது அழிவு என்பது அவனுக்கு கிடையாது. இதுவும் கூட பகவத்கீதையில் பகவானால் சொல்லப்பட்டது. பார்த்த நைவேக நாமுத்திர வினாஷ் தஷ்ய வித்யதே. அன்பார்ந்த அர்ஜுனா, ஒரு பக்தன் இப்பிறவியில் மட்டுமல்ல மறுபிறவிலும் அழிந்து விடுவான் என்ற கேள்விக்கே கிடையாது. இந்த பிறவி விடுங்க, அடுத்த பிறவி என்பதே அவங்களுக்கு இருக்காது இல்லையா. அவனுடைய கர்ம பலனை கேட்டவாறு அவன் எங்க பிறக்கணும்ன்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. ஸோ வேறொரு உலகத்திற்கு வந்து சென்று அங்கேயுமே இதே மாதிரி பகவானுடைய பக்தி துண்டு பரப்பணும்னா கண்டிப்பா அதற்கான பாதை வந்து பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஸோ எங்கே பிறக்கணும், எவ்வாறு பிறக்கணும் இல்லையா, எப்படி இருக்கணும்ன்றது எல்லாமே இறைவனுடைய கருணை. ஸோ நம்ம கையில கிடையாது எதுவுமே. வி டோன்ட் ஓன் எனி திங். இஸ் அ சுப்ரீம் ஓனர். ஸோ அதனால் அவர்கிட்ட கட்டளைகள் பிரகாரம் நாம செயலாற்றிக் கொண்டே போகிறது தான். பகவத்கீதை 6.40 வந்து இவ்வாறு இப்பருப்பில் அழிந்து விடுவான் என்ற கேள்விக்கு இடமே கிடையாது. 100% கேரண்டி. மேலும் தெளிவாக வந்து பார்க்கும்போது 6வது காண்டத்தில் 6வது சாப்டர்ல 40வது ஸ்லோகத்துல என்ன சொல்லப்பட்டதுன்னு பார்க்கலாம். தத்ர மம் புத்தி சம்யோகம் பகதே பௌர்வ தேஹிதம் யதே சா ததோ பூய சம்சித்தை குரு நந்தனா. அதாவது பகவானுடைய கட்டளையினால் ஒரு நிறைவுடைய பக்தன் சில நேரங்களில் ஒரு சாதாரண மனிதனை போல் இப்பௌதிக்கு வருகிறான். ஓகே, அதாவது சாதாரணமா நம்ம வந்து வர்றது. எக்ஸாம்பிள் சொல்லலாம் யாரெல்லாம்ட்டு. சாதாரண மனிதனாக இப்போ அசுர குலத்துல எடுத்துட்டீங்கன்னாக்கா பிரகலாத் மகாராஜ் வந்து ஒரு சிம்பிளா தான் பக்தர்களுக்கே இருக்கக்கூடிய குவாலிட்டி சிம்பிளிசிட்டி அது மெயினா இருக்கும் இல்லையா. சாதாரண மனிதனாக வந்து வருவது இல்லையா. அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட அது சில காரணங்களுக்காக அது அந்த காலகட்டங்கள் இருக்கும். ஆனால் அவர்கள் ஒரு பக்தன் என்ற அந்த நிலையை அவங்க எப்பவுமே வந்து மறந்தது கிடையாது. சில இதனால ஒரு சாதாரண மனிதனாக இருக்கலாம். ஆனால் அதாவது அவங்களுடைய கர்ம பலனால் அவங்க இதெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருந்தும் அதனுடைய பலன்களுக்கு விழையாமல் எப்பொழுதுமே வந்து பக்தி தொண்டுல ஈடுபட்டுட்டே இருக்காங்க. மேலும் இப்பௌதிக உலகிற்கு வருகிறான். இச்சிறந்த பக்தன் அவனது பூர்வ ஜென்ம ஈடுபாட்டினால் எந்தவித காரணமும் இன்றி இயல்பாகவே பக்தி தொண்டன் மீது பற்றுடையவனாகிறான் ஆட்டோமேட்டிக்கலி. தட் இஸ் ஒரு பக்தரிடத்திலிருந்து இன்னொரு பக்தர் வந்து அப்படியே வந்து செல்லக்கூடியவன்றதா. மேலும் சுற்றி இருக்கும் சூழ்நிலைகளின் காரணத்தினால் ஏராளமான தடைகள் இருந்த போதிலும் அவன் தானாகவே பக்தி தொண்டில் முயற்சி உடையவனாகி அதில் மீண்டும் நிறைவு பெறும் வரை படிப்படியாக முன்னேறுகிறான். இது நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பிரகலாத் மகாராஜ் கூட வந்து அவர் அரசாளணும்னு நினைக்கல. ஓகே, ஆனால்
பகவானுடைய கட்டளை பிரகாரம் அவர் அந்த அரசை ஆண்டார் இல்லையா? அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்கு மேலும் வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு அவரும் வந்து கிளம்பிட்டார். அப்படி பக்தர்கள் அப்படிதான். மேலும் துருவ மகாராஜ் கூட எடுத்துக்கோங்க இல்லையா? அவருமே அந்த மாதிரி தான் செய்தார். தன்னுடைய தமையனை வதைத்த அந்த யக்ஷனை வந்து வதைக்கணும்னு கோவப்பட்ட அவர் அதன் பிறகு அவரே வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்குகிறார். அதன் பிறகு அவங்களுடைய வம்சத்துல வந்த அந்த பிள்ளைகள் வந்து எடுத்து நடத்த ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம பக்தியில போகும்பொழுது நாம ஸ்திரத்தன்மை என்பது நம்ம கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு சில காலகட்டங்களால நம்மளால அதை செயல்படுத்த முடியாம இருக்கலாம். ஆனா பக்தி அவங்களை விட்டு போகாது. அது எப்பவுமே மனசுல இருந்த வண்ணம் இருக்கும் இல்லையா? மேலும் பில்வமங்கல தாகூரை பத்தி நேற்று கூட நம்ம படிச்சு சொன்னோம் இல்லையா உங்களுக்கு? ஐ திங்க் பக்தி வைபவ் கிளாஸ்ல. ஸோ பகவானுடைய பக்தி, அவர் கண்ணை இழந்த பிறகு கூட அவர் வந்து முழுமையாக இறைவனை மட்டுமே நம்பி இருந்தார். அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகே, அவரது நடத்தை முற்றிலும் மாறுபட்டு மீண்டும் சிறந்த பக்தராக ஆனார் இல்லையா? அந்த விலைமாது சொன்ன ஒரு கருத்தினால் அவர் வந்து அவருடைய பிறவினுடைய நோக்கம் என்ன மறந்திருந்தார் இல்லையா? முந்தைய ஜென்மத்தினுடைய அந்த அதாவது சாபத்தினுடைய இது பாத்தீங்கன்னா காரணமே அவர் வந்து எல்லாமே முந்தைய ஜென்மத்துல அவர் பக்தனா இருந்து இல்லையா? அவர் செய்த தவறு இதெல்லாமே அவர் மறந்திருந்தார். ஆனாலும் அதாவது இப்ப இந்த சூழ்நிலையில வந்து அவர் என்ன ஆக்சுவலி அந்த சிந்தாமணி சொன்ன அந்த ஒரு கருத்துக்காக அதையே அவர் வந்து அவளையே வந்து குருவாக மனதில், அதாவது யார் குருன்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். யார் ஒருத்தர் நம்முடைய ஆன்மீக பாதைக்கு வந்து நல் பாதை வித்திடுகிறார்களோ அவங்கதான் வந்து உண்மையான அதாவது குரு அப்படிங்கிற ஒரு இது. அதனாலதான் நம்ம எப்பவுமே ஆன்மீக பாதை முன்னேற்றத்தான் பார்க்கணும். பௌதிக பாதை முன்னேற்றம் என்பது அது சில காலம்தான். அதற்கு என்ன நமக்கு அருள் பாலிக்கப்படுகிறது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் மட்டும்தான் நாம வளர்த்துக்கணும். ரொம்ப முக்கியமானது. ஓகே, இது போன்ற ஏராள நிகழ்ச்சிகள் நடந்திருக்கிறது. பகவானின் தாமரை திருவடிகளை சரண் புகுந்தவன் ஒரு நாளும் அழிய மாட்டான் என்பது இந்நிகழ்ச்சிகள் வந்து செய்க அதாவது நமக்கு எடுத்துரைக்கின்றது இல்லையா? கௌந்தேய பிரதிஜானி மமே பக்தா பிரணஷ்யந்தி மை டிவோட்டி will never perish. ஓகே, ப்ளீஸ் அனௌன்ஸ் அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனருக்கு வந்து பகவான் வந்து கொடுக்குறார் பகவத்கீதையில. கேஷாம் அந்த கதம் பாபம் ஜனனாம் புண்ணிய கர்மனாம் தேத்வந்த மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடாவிரதாக. திருடாவிரதா அப்படின்றது வந்து திருடாவிரதா அப்படின்னா ஒரு டிட்டர்மைண்டான ஒரு மனசு. ஓகே, அத்தகைய நிலையில் செயல்படக்கூடியவன் என்று பொருள். முற்பிறவிலும் இல்லையா இப்பிறவிலும் புண்ணிய செயல்கள் செய்தோரின் பாவங்கள் முற்றிலும் நீக்கப்படுகின்றது. ஓகே, அது நீங்கும். அவர்கள் இருமை மயக்கம் நீங்கியவர்களாக எனது தொண்டில் உறுதியிடம் ஈடுபடுகின்றனர். அதன் பிறகு அவர்கள் வந்து இறைவனுடைய தொண்டிலே வந்து ஈடுபடுகிறார்கள். இதற்கு நேர்மாறாக பிரகலாத் மகாராஜ் கூறுகிறார், மதிர்னா ஷனே பரத ஸ்வேதயா மிதோ அபத்யேய கிரக வரதனாம். குடும்பம், மனைவி, மக்கள் போன்ற இல்வாழ்க்கையில் மிகவும் பற்றுடையவன் கிருஷ்ண உணர்வில் வந்து முன்னேற முடியாது. கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் குடும்பத்தின் மீது இருக்கக்கூடிய பற்றுதலை வந்து முழுமையா வைக்க முடியாது. வெளிப்படையாக தோன்றும் முரண்பாடுகள் இது இல்லையா? பகவானின் கருணையால் வந்து இந்த இடத்துல தீர்க்கப்படுகின்றது. ஆகையினால் விடுதலை பாதையில் பயணம் செய்யும் ஒரு பக்தனின் நிலையானது தொலைந்து விடுவது கிடையாது. கண்டிப்பா கான்சியஸ் வில் நெவர் பி லாஸ்ட். இதுவே இச்லோகத்தில் சிவதமம் பதவியும் என்று சொல்லப்பட்டது. ஸோ அப்படின்னா இல்லற வாழ்க்கையில் எப்படி நாம எடுத்துட்டு போகிறதுன்னா வீட்டுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அதாவது ஒரு குடும்பஸ்தரா நம்ம செய்ய வேண்டியது செய்யணும். ஆனா அவங்க அந்த செயலுடைய பலன்களை வந்து நாம விளையக்கூடாது. ஸோ தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, யர்ஹிவாஹ ராஜன் சராஜபுத்திர பிரியாவிரதா பரம பாகவது நாரதஸ்ய சரேணவாச நோபசே வயாஞ்சாவகத பிரமார்த்த சத்வோ பிரம்மவது சத்ரேன தீக்ஷ்யம்யமோ அவனிதல பரிபாலனோ யாம்நாத பிரியாவர பிரவர குண கணை காந்த வாஜதை யாஸ்வ
பித்ரோ மாந்திரிதோ பகவதி வாசுதேவாய வாசுதேவ ஏவாய யதான சமாதி யோகேன சமாவ்யோஷித சகலகார கிரியா கலாபோ நைவாப்னயனந்த யத்யாபி தத் அப்ரமத்யாம் அநாத்வயம் தத் அதிகாரண ஆத்மனோ அந்யஸ்மாத் அசதோ பிரபாவம் அவிக்ஷ்யமானஹ. ஸோ எத்தனை நிலைகளை பற்றி இந்த ஸ்லோகத்துல விளக்குறாங்கன்றத பார்க்கணும். ஓகே, சுகதேவ் கோஸ்வாமி மேலும் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கார். ஓகே, மேலும் இளவரசர் பிரியாவிரதன் மிகச்சிறந்த பக்தர். ஏன்னா அது திருமணத்துக்கு முன்னாடியே அவருடைய நிலை இப்படிதான் இருந்தது. அவர் மீது தனது ஆன்மீக குருவான நாரதரின் தாமர திருவடிகளை சரணடைந்தமனால் சதா சரணாகதி அடைகிறார். யாரு? இந்த பிரியாவிரதன் அவருடைய ஆன்மீக குருவிடத்துல. ஓகே, ஆன்மீக ஞானத்தில் உயர்நிறைவினை எழுதினார். ஸோ அந்த ஒரு ஞானத்துல அவர் பெரிய நன்மையை அடைந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, முன்னேறிய ஞானத்துடன் அவர் எப்பொழுதும் ஆன்மீக மற்றும் விவாதங்களில் ஈடுபட்டு வேறு எதிலும் தனது கவனத்தை தோன்றவில்லை. ஸோ வேற எதிலுமே அதாவது இல்லற வாழ்க்கையில கூட பற்றுடையவராக இருந்து அவர் செயல்படவில்லை. நிமித்த மாத்திரம் அவர் செயல்படக்கூடிய அந்த பக்குவத்தை பெற்றிருந்தார். மேலும் ஆளும் இளவரசரின் தந்தை பின்னர் அவரை உலகினை ஆளும் பொறுப்பினை கொடுத்துறார். ஏற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதுவே வேதங்களில் உபதேசிக்கப்பட்டிருக்கும் கடமை என்று அவர் பிரியவர்தனை சமாதானம் செய்ய முயன்றார். எஸ், நீ வெறுமனே பக்தி விட்டு வச்சுக்காத, இந்த அரசாங்கத்தையும் ஆள வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கு. அதனால நீ இந்த செயலில் ஈடுபடணும் அப்படிங்கிற ஒரு கருத்தையுமே வைக்கிறார். ஆனா அதை எவ்வாறு எடுத்து செல்றது என்பது இந்த வியாக்கியானத்துல நம்ம பார்க்கணும் இல்லையா? அது போல நாமும் கூட நம்ம வாழ்க்கையில எல்லா செயல்களிலும் அவ்வாறு உசிதமான ஒரு நிலையை கண்டிப்பா செயல்படுத்தணும். அது நமக்குத்தான் நன்மை. ஓகே, மேலும் ஆனா இளவரசர் பிரியாவர்தனும் முழுமுதற் கடவுளை விடாது சிந்திக்கும் பக்தி யோகத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு தன் புலன்கள் அனைத்தையுமே இறைவனது பக்தி தொண்டில் ஈடுபடுத்தினார் இல்லையா? ஸோ அதாவது எல்லா புலன்களும் எவ்வாறு அம்பரீஷ் மகாராஜா அவருடைய கால்களால் பகவானுடைய தலத்திற்கு செல்றது, அவருடைய கண்களால பகவானை சேவிக்கிறது இல்லையா? இப்படி ஒவ்வொரு அங்கத்தையுமே அவர் உபயோகப்படுத்தினார் என்று சொல்லப்படுகிறது. ஆகையினால் இளவரசர் தன் தந்தையின் வேண்டுகோளை வரவேற்காத போதிலும், அது அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னாலும், உலகை ஆளும் பொறுப்பை ஏற்றுக்கொள்வதனால் தான் பக்தி யோக தொண்டிலிருந்து மாற்றமாகிவிட வேண்டும் விடுமோ என்ற கேள்வினை மனச்சான்றுக்கு உட்பட்டு, அதாவது மனசாட்சி இருக்கா நம்ம சொல்றோம் இல்லையா? நம்ம மனசே சொல்லும். இப்ப நம்ம டிவியேஷன் பாதியில போயிட்டு இருக்கோம்னா உள்ளுக்குள்ள இது செய்யறது கரெக்டா தப்பான்றதே தெரியாம செய்திருக்கோம் இல்லையா? ஆனா அதை கேள்வி கேட்கக்கூடிய திறன் யார் பெற்றிருந்தார்? ஆக்சுவலி பிரியாவர்தன் பெற்றிருந்தார். அதனால அவர் மனதுல இதெல்லாம் அசை போடுகின்றார். ஓகே, இதுல நரோசமதாச தாகூரார் பாடுகிறார், சாடியா வைஷ்ணவ சேவா நிரந்தரன வாயேஷ போவா. அப்படின்னா ஒரு தூய வைணவரின் தாமரை திடிபடிகளுக்கு அல்லது ஆன்மீக குருவுக்கு இல்லையா, குருவின் தாமரை திடிபடிகளுக்கு சேவை செய்யலாம். உலக பிடிப்பிலிருந்து எவராலும் விடுதலை பெற முடியாது. உலக பிடிப்பிலிருந்து யாராலுமே வர முடியாது. ஆனா நாம் இவ்வாறு செய்வதால் நாம படிப்படியாக அதை எடுத்துட்டு போக முடியும். மேலும் இளவரசர் பிரியாவிரதனின் நாரத முனிவரின் திருவடி தாமரைகள் தொடர்ந்து சேவை செய்து உன்னத விஷயங்களின் உண்மைகள் சத்வம் என்றே, அதாவது உன்னத விஷயங்கள் அது ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி விஷயங்களின் உண்மைகளை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியது ஒரு பக்தருடைய கடமை இல்லையா? அதாவது ஒரு செயல் இருக்குன்னா அந்த செயல்ல இருக்கக்கூடிய உன்னத தன்மை பார்க்கணும். நம்முடைய நோக்கமே ஹையர் விஷனா இருக்கும். கீழான நோக்கங்களை பற்றி நாம நினைக்கவே கூடாது. ரொம்ப முக்கியமா. மேலும் அதாவது தத்துவம் என்றாலே நித்திய உண்மை, முக்காலத்திலுமே இருக்கக்கூடிய ஒன்று. ஓகே, முன்ன இருந்து இப்ப இல்லாம இருக்கிறது கிடையாது சத்வத்வம். மேலும் சில பிரியாவிரதன் ஆத்மா மற்றும் முழுங்கற்களின் பற்றிய அனைத்து உண்மைகளை அறிந்து கொண்டதோடு ஆத்மாவுக்கும் முழு கடவுளுக்கு இடையில் உள்ள
உறவினை நன்கு புரிந்து கொள்கிறார். அப்படின்னா தன்னுடைய ஆத்மாவுக்கும் அந்த பரம்பொருளுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது. அவர் மேலும் இப்பௌதிக உலகத்தை பற்றி அதனுள் இருக்கும் ஆத்மா மற்றும் பரமபுருஷ பகவானின் உறவினை பற்றியும் கூட நன்கு அறிந்து கொள்கிறார். ஆக்சுவலி ஓகே, இறைவனுக்கும் நமக்கு என்ன சம்பந்தம்? இவ்வாறு இளவரசர் பகவானின் பக்தி தொண்டில் தான் மட்டுமே ஈடுபட வேண்டும் என்று தீர்மானித்தார். ஸோ அதனால அவர் என்ன பண்ணார், அவருடைய கடமைகளாக அவர் ஆற்றிக்கொண்டு அவர் பக்தி தொண்டில தன்னையே அவர் ஈடுபடுத்திக் கொள்ள முயற்சி செய்கிறார், தீர்மானிக்கிறார். இப்போ சுயம்பு மனு கேட்கிறார், ஆனா சுயம்பு மனுக்கு நோன்னு சொல்லிடுறார். ஆனா அதுக்கப்புறம் பிரம்மர் அவரை சமாதானப்படுத்த பிறகு அதை ஏற்றுக்கொள்கிறார். ஸோ பிரியாவிரதன் தந்தையான ஸ்வயம்பு மனு அவரை உலகினை ஆளும் பொறுப்பினை ஏற்குமாறு கூறியபடி, ஏன்னா அவர் இப்போ மணிமகுடத்தை சுற்றிவிட்டு அவரும் அவருடைய வர்ணாசிரமத்தை கடைபிடிக்கணும் இல்லையா, அதற்காக அந்த ஒரு உதவியை கேட்கிறார். ஓகே, அவர் மனதார ஏற்றுக்கொள்ளவில்லை, அந்த பதம் ரொம்ப முக்கியம். அப்படின்னா ஃபுல் ஹார்ட்டடா எடுத்துக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆல்ரெடி ஹிருதயத்துல அவர் கடமை என்னன்றத நல்ல நிரந்தரமா தீட்டி வச்சிருக்கார், அவ்வாறே தான் செயல்படணும்னு நினைக்கிறார். அதனால அவருடைய வேண்டுகோளை அவர் முழு மனதோட எடுத்துக்கல அப்படின்னு சொல்லப்பட்டது. ஓகே, உலக செயல்களில் ஈடுபட்டிருந்த போதிலும் கூட அவற்றில் நாட்டம் என்பது இல்லை. வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே இல்லையா. ஸோ மாறாக அவர் எப்பொழுதும் பகவானின் பக்தி தொண்டில் மட்டுமே அவர் எப்பொழுதும் ஈடுபட்டிருந்தார் என்பது ஆழ்ந்த கவனம் செலுத்தினார் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இவ்வாறு அவர் பகவானுக்கு தொண்டு செய்து கொண்டே உலக ரகசியங்களில் உலக செயல்களிலும் ரகசியம் கிடையாது, உலக செயல்களிலும் அவற்றின் பாதிப்பின்றி ஈடுபட்டார். அப்படின்னா பாதிப்புன்னா அந்த செயல்களால் வரக்கூடிய விளைவுகளை அவர் கருதவே இல்லை, செயல்களை மட்டுமே செயல்படுத்தினார். அப்போ அதனுடைய விளைவுகளுக்கு அவர் சம்பந்தப்படாமலே இருந்தார் அப்படிங்கிறது இந்த வரியினுடைய கருத்து ஆக்சுவலி. மேலும் அவரது குழந்தைகள் மீது கவர்ச்சியில் அட்ராக்ஷன் கிடையாது இல்லையா. ஸோ வெறுமனே அன்பு மட்டும்தான் இருந்தது. ஸோ அதையுமே அவர் செய்தார் ஆக்சுவலி இல்லையா. ஸோ கல்வி அளிக்கிறது, தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல பக்தர்கள் ஆக்கக்கூடிய அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே அவர் செய்தார். மேலும் அவருடைய மனைவி மீது அன்பு செலுத்தினார், ஆனால் பற்று வைக்கவில்லை. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. பற்று நம்ம வச்சோம்னாலே நம்ம நிறைய ப்ராப்ளம்ஸ் தான் இல்லையா. மேலும் பக்தி தொண்டின் மூலம் ஒரு பக்தன் பரமபுருஷ பகவானின் நற்குணங்கள் அனைத்தையுமே பெறுகின்றான். கண்டிப்பா இல்லையா. நம்ம எல்லாருக்குமே இந்த பக்தி தொண்டில நம்ம சுத்த சத்துவத்தை இல்லைனாலும் சில சமயங்கள சத்துவத்துல வரும் இல்லையா. அந்த சத்துவத்துல வரும்போது நம்ம கிட்ட அந்த எதற்காக அந்த சத்துவத்துக்கு வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய எண்ண ஓட்டங்களே மாறி இருக்கும், இல்லை நம்ம செயல்படும் விதமே மாறி இருக்கும். இதை நாம நம்ம இதை உபயோகப்படுத்தும் போது அதை நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ ஒரு பக்தி தொண்டின் மூலம் ஒரு பக்தன் பரமபுருஷ பகவானின் நற்குணங்கள் அனைத்தையுமே பெறுகிறார். ஹையர் குவாலிட்டிஸ், தெய்வீக குவாலிட்டிஸ் எல்லாமே இவர்கள் அதை பெறுகிறார்கள். மேலும் அவர்கள் ஒவ்வொருவரும் அவரை தங்கள் உயிரான கணவனாக, இது 16,000 மனைவியார்மாரை பத்தி சொல்றது. அதாவது பகவான் ஒரே சமயத்துல 16,108 மனைவிமார்கள் அத்தனை விதிவங்கங்களை செய்யறார் இல்லையா. ஸோ அங்கே ஒவ்வொருத்தருடமே அங்கே என்னென்ன கட்டளைகள் இருக்கோ அது எல்லாமே நிறைவேற்றுகிறார். ஆனால் எந்த மனைவி மீதும் அவர் கற்றுக்கொள்ளவில்லை. ஓகே, அந்த ஒரு பாவத்தை நாம எடுத்துட்டு வரோம். பற்று இருக்கக்கூடாது, ஆனா அன்பு கடமை இதெல்லாம் நம்ம கண்டிப்பா செய்யணும். அதுபோல் ஒரு பக்தன் இல்லறத்தில் புகுந்து தன் மனைவி மக்களுடன் அன்பு செலுத்த வேண்டிய போதிலும் கூட அவன் தனது இல்லற செயல்களில் பற்று வைக்க மாட்டான். பற்றற்ற நிலையில செயல்படுத்துறது. இஸ்லோகத்தில் இளவரசர் பிரியாவரதன் தனது ஆன்மீக குருவின் திருவடி தாமரைகளுக்கு தொண்டு செய்ததனால் விரைவில் கிருஷ்ண உணர்வில் எய்தினார் என்று கூறப்படுகிறது. கண்டிப்பா இல்லையா. யார் அவருடைய ஆன்மீக குரு? நாரத மகரிஷி. ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இது ஒன்றே ஆன்மீக வாழ்வில் முன்னேறுவதற்கான சிறந்த வழிமுறையாகும். எது? ஆன்மீக குருவினுடைய கட்டளைகளை நாம படிக்கிறது. அது நம்மள ஒரு நல்ல ஒரு மார்க்கத்திற்கு இட்டு செல்லும். ஓகே, வேதங்களில் பின்வருமாறு சொல்லப்பட்டது: யஷ்ய தேவோ பராபக்திர் யதா தேவோ ததா குரு.
பரமொரு புருஷ யஷ்ய தேவ பராஷ் பக்தி, நித்தியமான பக்தி இல்லையா? யஷ்ய தேவா, தேவர்களுக்கெல்லாம் தேவனா இருக்கக்கூடிய அந்த பரமபுருஷ பகவான். யதா தேவே ததா குரு. அதாவது நாம அதாவது குருனுடைய அனுகிரகம், நம்பிக்கை, இதெல்லாமே வந்து நாம கண்டிப்பா பெறணும். ஒருவன் இருந்தால், அப்படிப்பட்ட குவாலிட்டிஸோட ஒருத்தர் இருந்தா அவன் அனைத்து வேதங்களிலும் ஞான ரசமும் தானே அவனுக்கு அளிக்கப்படும். ஏன்னா பகவான் ஹிருதயத்திலிருந்து சைத்த குருவா இருந்தா அவங்களுக்கு அதை வழிநடத்தி கொடுப்பார். இது வந்து எந்த உபநிஷத்துல இருக்கு? ஸ்வேதேஸ்வர உபனிஷத்துல இருந்து சொல்லப்பட்டது. ஒரு பக்தன் எப்பொழுதும் தொடர்ந்து பகவானை பற்றி சிந்திக்கின்றான். எஸ், இந்த குவாலிட்டிஸ் வந்து மைண்ட்ல வந்து அச்சாணி போல அமைந்து விடும் இல்லையா? நாம அதுல இருந்து கண்டிப்பா நம்ம நழுவ மாட்டோம். ஆனா அது வெளியில காட்டிக்கொள்ள மாட்டோம். அதுதான் மிக மிக முக்கியமான ஒன்று. ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை அப்படி நமக்கு காட்டுவதால் என்ன ஆகும்னாக்கா நம்முடைய பெருமை வளரும் இல்லையா? இல்லைன்னா நாம நமக்கே வந்து ஒரு ஆபத்தை வந்து உண்டுபடுத்துவோம். ஸோ 2 நிலைகள் வந்து ஏற்படும். ஏன்னா ஆசை, பேராசை என்பது இருக்கும். இதெல்லாம் நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதனாலேயே எந்த ஒரு பக்தி தொண்டு புரிந்தாலும் அதை நாம மனதுக்குள்ளே வைத்துக்கணும். இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அதை விடுத்துட்டு நான் செய்தேன், நான் என்னக்கூடிய பதத்தையே நாம கண்டிப்பாக. ஸோ நாம தான் அதை வந்து கண்ட்ரிபியூட் பண்றோம் கிடையாது இல்லையா? எல்லாம் வர இறைவன் குரு பரம்பரா வந்து நம்மளை வந்து செயல்படுத்த வைக்கிறது. அதனால வி டோன்ட் ஹவ் எனி எலிஜிபிலிட்டி டு டேக் த கிரெடிட் ஆஃப் தட். அதையே நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ அன்டில் அதர்வைஸ் நாம புலமை பெற்றால் வழியே நம்மளால இந்த செயல்கள் வந்து நம்முடையதென்று ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சாதனை இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஓதும் பொழுது அதில் உள்ள கிருஷ்ணா மற்றும் ஹரே என்னும் வார்த்தைகள் அவனுக்கு பகவானின் அனைத்து செயல்களை உடனே நினைவுறுத்துகின்றன இல்லையா? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஸோ ஹரே என்பது ஆற்றலை குறிக்கிறது இல்லையா? எல்லா இடத்துல இருக்கக்கூடிய ஹரே வந்து ஆற்றலை குறிக்கிறது. ஆனால் அது கிருஷ்ணரோட இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா விப்ரலம்ப பாவத்தை வந்து வலியுறுத்துகிறது. ஓகே, ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு அந்த விப்ரலம்ப பாவத்தை நம்ம யோசிக்க ஆரம்பிச்சோம்னாக்கா, விப்ரலம்ப பாவம் என்பது என்ன? நம்மை மறந்த நிலை இல்லையா? நம்மை மறந்த நிலை, இறைவனை மட்டுமே எண்ணக்கூடிய நிலை, அதுதான் அந்த விப்ரலம்ப பாவத்திலே வரக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை நம்ம வந்து கிடைக்க பெற்றோம் என்றால் அப்போ பக்தியினுடைய அந்த அதாவது முதிர்ந்த அந்த நிலைக்கு நம்ம செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். எப்போ அந்த பாவ பக்தி, பிரேம பக்தி எல்லாம் நம்ம அடைய முடியலையோ, பக்தி யோகத்துல நாம நிலை பெறவில்லை. இன்னும் நாம கர்மால இருக்கோமா, ஞானத்துல இருக்கிறோமா, இல்ல தியானத்துல இருக்கிறான்னு நமக்கே தெரியாது. ஓகே, ஸோ அவனுக்கு அப்போ என்ன ஆகுனாக்கா, அவனுக்கு பகவான் அனைத்து செயல்களும் உடனடியாக நினைவுறுத்துகின்றார். பகவான் வந்து கண்டிப்பா அந்த செயல் செய்வார். மேலும் அவனது ஒட்டுமொத்த வாழ்க்கையை பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பதனால் ஒரு பக்தன் எந்த நேரத்திலும் இறைவனை மறக்கிறதே கிடையாது. தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? நம்ம கண்டினியூஸா வந்து பக்தி பண்ணிட்டே இருக்கும்போது இட் வில் பி கோயிங் இல்லையா? ஈடுபட்டு எந்த நேரத்திலுமே, அப்ப நம்ம எந்த சமயத்துல எழுப்பினாலுமே நம்ம அந்த அந்த உணர்வு என்பது நம்ம கிட்ட நிலை பெற்றுவிடும். அது நம்ம ஆழ் மனசுல பதிய ஆரம்பிக்கும் போது உள் உணர்வு வந்து இறைவனுடைய தாமரை திருவடிகளை வந்து அதாவது அடைவதற்கான ஒரு மினிமம் மாற்றம். அதையும் மீறி நம்ம வேற ஒரு இடத்துல நமக்கு வந்து இத மாதிரி வந்து சேவை தொண்டு செய்யணும்னு இறைவனுடைய கிருபை இருந்தா, அப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மொத்தத்தையுமே பகவான் எடுத்துருவார். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பொழுதே நாம வந்து பக்தி தொண்டுல வந்து பக்குவம் அடைஞ்சு அதுக்கு பிறகுதான் அடுத்த பிறவி ஒன்று இருந்தா அந்த சமயத்துல வந்து நற்காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு மனிதராக நாம பிறவி எடுப்போம். வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு சாதாரண மனிதன் எப்பொழுதும் தன் மனதினை உலகில் செயல்களில் ஈடுபட்டிருப்பதை போல ஒரு பக்தன் தன் மனதினை எப்பொழுதுமே ஆன்மீக செயலில் ஈடுபடுத்துகிறான். தட் இஸ் த வண்டர்ஃபுல் டிஃபரன்ஸ் ஆக்சுவலி. ஸோ நாம உள்ளுக்குள்ள என்ன நினைக்கிறோம்னு வெளியில தெரியாது. ஆனா உள்ளுக்குள்ள வந்து நம்ம இறைவனை பற்றி நினைச்சுட்டு இருப்போம். ஆனா ஒரு நான் டிவோட்டிஸ்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த பௌதிக செயல்கள் எல்லாம் தான் முழுவதுமே வந்து அங்க அக்யூமுலேட் ஆயிருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கதான் இருக்கும். அதனால அவங்களுக்கு கோபம் வரும், குரோதம், அதான் கோபம் குரோதம் ஒண்ணுதான்.
கோபம், பேராசை இல்லையா, அடைய முடியல என்ற ஏக்கம், இது எல்லாமே தானா வந்து ஓகே. ஸோ இருப்பதால் என்ன நன்மை, இல்லை என்றால் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து முழுசா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. மனிதன், அதாவது ஒரு பக்தன் தனது மனதினை எப்பொழுதும் ஆன்மீக செயல்களில் ஈடுபட்டிருக்கிறான். அதுக்குதான் வந்து பிரம்மஸ்தரம் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஓகே. அல்லது பகவான் பரமபுருஷ பகவானை எப்பொழுதும் தியானத்தில் அழைக்கப்படுகிறது. ஸோ கோபியர்களை போல, கோபியர்கள் வந்து கண்ணனுடைய புல்லாங்குழல் அந்த வேணுகானத்தை கேட்டு அவர்கள் வீட்டுல என்னென்ன இருக்கோ அதெல்லாம் விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க இல்லையா, ராச நடனத்துக்காக. ஆனா அதே சமயம் அவர்கள் வீட்டுல இருக்கும் பொழுது அவங்க பகவானுடைய புகழாரங்களை பாடி பாடி அன்றாட வேலைகளில் தங்களை வந்து அவர்கள் வந்து ஆழ்ந்து செல்வார்கள். ஸோ அப்ப எந்த தருணத்திலுமே வந்து இந்த கோபியர்கள் வந்து தங்களுடைய அன்பையும் இல்லையா, பகவானிடத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த அன்பை அவர்கள் என்றைக்குமே விட்டுட்டது கிடையாது. அப்படி 24 மணி நேரமுமே வந்து அவர்கள் எல்லா செயல்களுமே இறைவனை காணக்கூடிய அந்த ஒரு பக்தியை வந்து பெற்றார்கள். எக்ஸாம்பிள் வந்து கோபியர். ஓகே. பரமபுருஷ பகவானை எப்பொழுதும் தியானத்தில் என்று அழைக்கப்படுகிறது. இல்லைன்னா சில பேர் வந்து தபஸ் இல்லையா, அதாவது ஞானம். அப்போ இறைவனும் வந்து தியானத்தில் வந்து நிலைப்படுத்தி கொள்வது, அதுதான் மிக மிக முக்கியம். இதை வந்து ஸ்ரீ நாரதரால் இளவரசர் பிரியாவர்த்தனுக்கு இப்பயிற்சியில் நன்கு நிறை பெறுமாறு ஊக்கம் அளிக்கப்பட்டார். ஸோ அவர் பக்குவமடையத்துக்கு வந்து நாரத மகரிஷி வந்து அறிவுறுத்துகின்றார். அதை கொண்டுதான் இப்ப வந்து பிரியாவர்த்தன் வந்து இந்த ரதம் ஏறி 7 உலகங்களை வந்து அதாவது நம்ம இந்த பரத கண்டத்தை 7 செப்பரேட் கண்டங்களாக மாற்றி விடுவார். ஸோ அங்கே தன்னுடைய பிள்ளைகள் 7 பேரையுமே வந்து ஆள்வதற்கு வந்து அவர் வந்து வழி நடத்துகிறார். ஓகே. வாஞ்ச கல்பதாரு பெஷ கிருபா சிந்து தேவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய். நாமச்சாரி ஹரிதாஸ் தாகூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி.